இருக்குது பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்குன்னு பிரதி போகிறது. ஆமாம் அங்கே சரி கட்டியா பிடிக்கும் கைனா மூஞ்சில வேறு ஒரு இதெல்லாம் தொடச்சிருந்தா ஓகேண்ணா ஓகேண்ணா ஓ இதுக்கு பயப்படுது இது. பார்த்து பார்த்து. ஹாய். உன் பேர் என்னடா? உன் பேர் என்ன? நீங்க எங்க போறீங்க? ஆணி புடுங்க. ஆணியா புடுங்க வேணாம். வாங்க. ஹலோ ஸ்குவாட், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னா கோயம்புத்தூர் போகிறோங்க. உக்கடம் கிட்ட அந்த லேக்குக்கு போகலான்னு இருக்கோம். யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட தாங்க. என்னன்னு தெரியல, அதிசயமாக கால் பண்ணி நேற்று கூப்பிட்டானுங்க, வாடா வெளியே போகலாம், சண்டே இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா. நான் கேட்டேன், ஏன்டா நீங்கள் தான் சண்டே ஆனால் கிரிக்கெட் விளையாட போகிறீங்களே, இன்னும் அதிசயமாக கூப்பிட்றீங்க அப்படின்னு. இல்லை போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னானுங்க. சரி ஓகே போகலான்டா அப்படின்ட்டு தான் இன்றைக்கி போக போகிறோங்க. பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு சொன்னால் நம்ப மாட்டேங்க, 400 தான் பட்ஜெட்டு. எப்பட்றா 400 பெட்ரோலுக்கு ஷேரிங் தான் எல்லாமே. ஒரு ஆளுக்கு 400, பின்னாடி உட்காரவங்க 400 கணக்கு. ஓகேங்களா? பெட்ரோலு சாப்பாடு எல்லாமே ஷேரிங் தான். போயிட்டு உக்கடம் போயிட்டு அந்த லேக் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு லன்ச் டைமில் ஹைதராபாத் பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லியிருக்கானுங்க. ஆனால் ஹைதராபாத் பிரியாணியே இல்லை பிளான் சேஞ்ச் ஆகுமா என்னன்னு தெரியல. சரி அங்கே போய் சாப்பிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துடலாம். அப்புறம் மாலுக்கு போயிட்டு எதனா இருக்கான்ட்டு பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தானுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மேலே இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாம் போகிற வீடியோ உங்களுக்கு எல்லாம் வரும். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கிளம்பியாச்சுங்க. சாக்ஸை போட்டுட்டு ஷூவை போட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ தான் ஃபோன் பண்ண ஒருத்தனுக்கும் அங்கே இருக்கேன், கிளம்பிட்டேன்னு நானுங்க. ஆனால் எவன் வந்திருக்கான் எவன் வரலன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். ஸ்குவாடு நம்ம ஹெல்மெட்டை மறந்து விட்டு வந்துட்டோங்க. பேக் சைடு ஒரு ஹெல்மெட் வேணும். ஏன்னா கோயம்புத்தூர் போகிறதுனால 2 ஹெல்மெட்டுனால நான் பாட்டு ஏதோ யோசிச்சுட்டு நான் பாட்டு வந்துட்டேங்க. பார்த்தா திடீர்னு பார்க்குற ஹெல்மெட்டில் வச்ச ஞாபகங்க. மா ஹெல்மெட் எடுமா, ஹெல்மெட் எடு. ஆ ம் கொடு. ஓகே ஸ்கோர் நம்ம வாங்கியாச்சு ஹெல்மெட்டை. சரி போய்ட்டுறா ஸ்குவாட். இப்போ நம்ம மங்களத்துக்கிட்ட வந்தாச்சுங்க. அவனுங்க எங்கே இருக்கான்னு தெரியல. என் ஃப்ரெண்டு கம்பெனிக்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லியிருந்தானுங்க. போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறானுங்கன்ட்டு. எல்லோரும் வந்துட்டானுங்களா இல்லை எவனா சொதப்புறவன் எவனா ஒருத்தர் இருப்பான். கண்டிப்பாக ஒரு கேங்லேயும் சொன்ன டைமுக்கு எவனுமே வர மாட்டான். எவனாச்சும் ஒருத்தர் சொதப்பிடுவான். இந்த டைம் எவன் சொதப்ப போகிறான்னு தெரியல. பார்க்கலாம் போயிட்டு எவன் சொதப்புறான்ட்டு. பாருங்க நம்ம வந்தாச்சு, ஆனால் எவனையுமே ஆளை காணோம். 10 மணிக்கெலாம் ஷார்ப்பாக வந்துடும்னு பார்த்தா மணி இங்கே பாருங்க 10:15 ஆயிடுச்சு. இவனுங்க எப்போ பார்த்தாலும் இது ஒரு பொழப்பாகவே வச்சுட்டு சுற்றிட்டு இருப்பானுங்க போல். சொன்ன டைமுக்கு வர மாட்டானுங்க. இதனால தான் இவனுங்க கூப்பிட்டா மண்டை காயிரு நமக்கு. அது வருங்க பாட்டு 10 மணி நான் கிளம்பிட்டேன்டா அப்படின்னா பார்த்தா பாட்டு இப்போ தான் வருங்க. கண்ணாடிலாம் போட்டு ஹீரோயிசமாக வந்துட்டுருக்காரு தலைவர். ஏன்டா கூடிஸ் போட்டு வரேன்னா சட்டை போட்டு வர சொல்லியிருந்தா நானும் சட்டை போட்டு வந்திருப்பேன்ல. ஏன்டா பாட்டு இப்படி இருக்க? எனக்கு இந்த மாதிரி ஃபேண்ட் வேணும்டா. கழட்டி கொடு. கழட்டு. இது ஒரு பொழப்புன்னு வச்சுக்கிறானுங்க எல்லாமே. வீடியோ ஆன் பண்ணு என்ட்ரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் இங்கே இருக்கு பாருங்க. இந்த பாட்டு அதே மாதிரி தான். அதாவது தெரியாமல் வரானுங்களாம்மா இது கேமரா முன்னாடி. இப்போ இவன் ஜாக்கீரு ஸ்ரீ பிரதீப் 3 பேர் தெரியாமல் வரானுங்களாம்மா.
வேறு வந்துட்டானுங்க பாருங்க. தெரியாமல் போஸ் கொடுக்க போகிறானுங்களாம்மா. எப்பட்றா வந்துட்டிங்க அதுக்குள்ளே? அப்படியோ செம்மடா டே. வீடியோலாம் பாரு, அன்எக்ஸ்பெக்டடாக எடுத்தது எல்லாமே. ஆமாம், சும்மா ஆன் பண்ணி வச்சுருந்தா பார்த்தா வந்துட்டீங்க. எப்பட்றா? முதல்ல போட்டோ எடுறா. தினேஷ் ஃபோன் செம்மையாக இருக்கா தினேஷ், தெரியுதா? வேற லெவல் ஐஃபோனு. ஐஃபோன் வேற லெவலு. ஆமாம். குட்டி டிடிஎஃப். நல்லா எடுத்தீங்களா? ஐயா மூஞ்சில வேறு ஒரு இதெல்லாம் தொடச்சிருந்தா. ஓகேண்ணா ஓகேண்ணா. இங்க பாருங்க, 2 குண்டோனா என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க பாருங்க. வண்டியில ஆபாசமா பண்ணிட்டு இருக்கானுங்க. எப்பட்றா? என்னடா பண்றீங்க? இரு ஜாக்கிரே. போலாண்டான்னு சொன்னால் வீடியோ எடுத்ததை உட்காந்து பார்த்துட்டு இருக்கானுங்க இவனுங்க. டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க எப்படி இருக்குன்ட்டு. மொட்டை வெயில் அடிக்குது இங்கே பாருங்க. எப்பா இந்த வெயிலில் ஓரமாக நிற்க வச்சிட்டானுங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூருக்குள்ளே வந்தாச்சுங்க. ஸோ நம்ம ஒரு பாட்டு வந்து உள்ள டிராஃபிக்குள்ளே மாட்டிச்சு. அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஓரம் கட்டி வச்சு வண்டியை நம்மளது ஆகுன்னா அவனுக்கு கத்த ஆரம்பிச்சிருது. எங்கே வருதுன்னு தெரியல அந்த பாட்டு. வாங்கிக்கலானே சார். முஜி எங்கே போயிட்டான் பாரு முன்னாடி. பரவாயில்ல, 2 வீலருக்கு ஃபஸ்ட்டு வழி விடுறாங்க. வந்தாச்சுள்ள. ஓகே ஸ்காட், நம்ம உள்ளே வந்தாச்சு. நம்ம இனி மாலுக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எட்ரா பார்க்குறதுக்கு வருது. பளிச்சு நாங்கள் இருக்கு ஆரஞ்சு கலரு எல்லா பொண்ணுங்களும் பார்ப்பாங்க உன்னை. இதை வாங்கிக்கிடா குண்டா. எல்லாரும் பளிச்சுன்னு உன்னை பார்ப்பாங்க. வேறு எல்லா பிள்ளையும் உன்னை தான் பார்ப்போம். அந்த எப்படி சொல்றது, அந்த ட்ரெஸ்ஸை போட்டால் என் மூஞ்சி பிரைட்டாக தெரியணும். வீடியோ எடுக்கிறீங்களா? ஆமாம். எங்க வீடியோ எடுக்கக்கூடாதுங்க. எதுக்கு எடுக்கிறீங்க வீடியோ? நாங்கள் சும்மா எடுத்துருவோம். ஸ்குவாடு நம்ம ஃப்ரெண்டுக்கு இப்போது ஹெல்மெட் பார்க்க போகிறோங்க.
அப்படின்னு மாலுக்குள்ளே வந்தங்க. வந்துட்டு செம்ம கடுப்பாயிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹெல்மெட்டில் கேமரா மாட்டிருக்கூடாது, ஹெல்மெட் போட்டு உள்ளே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஊறப்பட்ட ரூல்ஸ் போடுறாங்க. செம்ம கடுப்பாயிருச்சு. அப்புறம் நாங்கள் ஹெல்மெட் கையில் தான் வச்சு சுற்றிட்டு இருந்தோம். தலையில் மாட்டி ஏதோ ஒரு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. ஓகே, இந்த கட்டுக்குள்ளே தான் போனோங்க. போயிட்டு ஓ இதுக்கு பயப்படுது இது. பார்த்து வீடியோவில் கேப்சர் ஆயிடுச்சு. அமீர் பாய் பிரியாணி தானே. எங்கே கூட்டம் அதிகமாக இருக்கோ அது அமீர் பாய். பாபு சிக்கன் சென்டர் எங்கே இருக்கு பாருடா. ஆம்பூர் பிரியாணியா? அமீர் பாய் அங்கே இருக்கு. ஓகே, இங்கே வந்தாச்சுங்க. நம்ம இங்கே தான் சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. ஃபுல் ரஷ்ஷாக இருக்குது. வண்டி ஓரம் கட்ட வேண்டியதான் இந்த பக்கம். ஓகே, இங்கே சாப்பிட்டு இறங்கு. கூட்டத்தை பாருங்கள், எல்லாமே ரேட்டு கம்மிங்க. எம்டி பிரியாணின்னு பார்த்தா 20 ரூபா, குஸ்கா 20 ரூபா, சில்லி பிரியாணி 50 ரூபா, சிக்கன் பிரியாணி 40 ரூபான்னு போட்டிருக்கு, பீஃப் பிரியாணி 50 ரூபா. எல்லாமே ரேட் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. ஸோ டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. நாங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறோம். ஓகேங்களா? பசங்க எல்லாம் போகிறானுங்க, போங்கடா. கூட்டத்தை பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம போய் வாங்க போகிறோம். இப்போ வெறும் சாப்பாடு தான். பீஃபோ இல்லை சிக்கனோ நாம தான் வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். சரி, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். டேஸ்ட் மணி 3 ஆச்சு, அதனால தான் எவ்வளோ நாள் இல்லைன்னா இருக்கும் சொல்லி சார் சொல்லிட்டியா? சொல்லியிருக்கிறேன். இங்கே வந்து இப்போ சில்லி பிரியாணி, சிக்கன் பிரியாணியில் பீஃப் பிரியாணி முடிஞ்சது. இப்போ சில்லி பிரியாணி மட்டும் சொல்லி. சரி, வாங்கிட்டியா? சில்லி பிரியாணி சாப்பாடு கொடுங்க. சில்லி பிரியாணி பாஸ்தா இருக்குது 3 ஃப்ரீ பட்ஜெட் பண்ணியிருக்கான் போல. அவளுக்கு வழி விட மாட்டாடா. இருங்க, எனக்கு முன்னாடி வாங்க. ஏன் சரி இப்படிலாம் பண்ணுறேன்? உள்ள போய் போடுங்க. எனக்கு தெரியல மாப்பிள்ள, பசி அது வந்து நின்னாரா பார்க்கல, கடைக்காரா போயிட்டு இன்னும் ரெண்டா ஒன்றா? எங்க சில்லி எங்க? சில்லி வைக்கிறா. ஓகே, நம்ம வாங்கியாச்சு. நாங்கள் வாங்கிட்டு வரோம். சரிங்களா? நாங்களே இருந்தாலே தெரியும். சரி, ஓகே, நம்ம வாங்கியாச்சு. நம்ம உட்காந்து சாப்பிட வேண்டியது. பிரதீப், என்ன பண்ணுறீங்க? சாப்பாடு நல்லா இருக்கு. மயாமே நல்லா இருக்குங்க. வீடியோக்காக சொல்ல மயாமா நல்லா இருக்கு. கூட்டமாக இருக்குது. ஆமாம், கூட்டமாக இருக்குது. கூட்டம் இல்லைன்னா நானும் வேலைக்கு செஞ்சுருப்பேன். வந்ததுங்க சூப்பராக நீங்கள் சொல்லுங்கண்ணா, கேமரா பார்த்து சொல்லுங்கண்ணா. சொல்லுங்கண்ணா. தம் பிரியாணி முடிஞ்சிருச்சு. ஓகேங்க. தம் பிரியாணி இங்கே இருக்கு. ஓகே, ஓகேங்க. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து 11 மணிக்கெலாம் வந்திருந்தீங்கன்னா இந்த பிரியாணி கிடச்சிருக்கோம். இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகேங்க. ரைஸ் வந்து ஃபுல் முழுசாக இருக்கும். பொறுமையாக வீட்டில் கொண்டு வர. ஓகே, ஓகேங்க. அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ஃபுல் ரஷ். ஓகே, ஓகேங்க. அதனால் இங்கே வந்து வேகமாக செஞ்சங்காட்டி அது குழஞ்சிருச்சு. ஓகேங்க. நல்லா அதான். அதே நேரம் நீங்கள் வந்த டைம் வெறும் சில்லி மட்டும்தான் இருந்துச்சு. பீஃப் இருக்கும், குடல் கறி இருக்கும், ஓகே, ஓகே, வடை இருக்கும், எல்லாமே இருக்கும். நாங்கள் வந்த டைமிங் தான் மிஸ் ஆயிடுச்சு. நாங்கள் 11 மணிக்கு இங்கே ரீச். ஓகே, 11 மணிக்கு வந்துட்டோம் அப்படின்னா 3 மணிக்குள்ளே வந்துட்டாங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஐட்டமும் கிடைக்கும். சான்ஸே இல்லை, எல்லா ஐட்டம் கிடைக்கும். நார்மல் டேஸ்ல இந்த டைம்ல வந்தாங்க. சண்டேல இந்த டைம்ல வந்தாங்க. எல்லா நாளுமே அந்த அதான் என்னன்னா இப்போ சண்டேனால கூட்டம் அதிகமாண்டா, அதனால வந்து இதாயிருச்சு, அவ்வளோதான். 5 மணி வரைக்கும் மேக்ஸிமம் 4 மணி வரைக்கும் உங்களுக்கு பீஃப்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதான் அந்த வறுவல் ஐட்டம் இது எல்லாமே கிடைக்கும். ஓகே, ஓகேங்க. சிக்கன் வறுவல் மட்டும் இன்னைக்கு எக்ஸ்ட்ரா தான் போட்டு வந்தோம். கடைசி இருந்தாலும் பரவாயில்ல, சிக்கன்லாம் சேர்த்து தான் போட்டோம். ஓகே, ஓகே. நேரத்துக்கு இது அதான். ஓகே, ஓகேண்ணா.
ஓகே தேங்க்யூண்ணா. கொஞ்சம் முன்னாடி வாங்க ஒரு ட்ரை பார்த்துட்டு அதான் ஓகேங்க. ஓகே ப்ரோ இன்னொன்று தெரியுங்களா, இந்த ரீல்ஸை பார்த்தா இங்கே வந்தவன் உங்க வீடியோ பார்த்தா இங்கே வந்தவன். அதுதான் நான் இன்னும் சொல்கிறேன், நீங்கள் வந்த டைமிங் லேட்டுங்க. லேட்டான பார்த்துங்க ரைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். முழு அரிசி அதாங்க கொடுக்குறோம், அவங்க திருப்தி அதாங்க கஷ்டப்பட்டு செய்கிறோம். அது நல்லதாக கொடுக்கணுங்கிறதோ எங்களை. ஓகேங்கண்ணா. சில்லி சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே மசாலா இதை போட்டு தருவோம். இடையில வேணும் ஆமாம் இவரே தான். இல்லை, நீங்கள் ஒரு 3 மணிக்கு ஒரு ட்ரிப் வந்து சாப்பிடுவோம். ஓகேண்ணா. 12 மணிக்கு வாங்க. சரி எல்லாமே சூப்பர் தம்மோடு வந்து அதில் ஒரு ட்ரை பாருங்க. ஓகேண்ணா. சரி சரி ஓகேண்ணா, கண்டிப்பாக வரோம், போயிட்டு வரணும். இதாங்க ஃபஸ்ட் டைம் லேக்குக்கு போகிறோம் நாங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து. போனதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எப்படி பார்த்துருக்கு. அடிக்கடி இப்போது அந்த வழியாக கிராஸ் பண்ணி போவோம், ஆனால் உள்ளே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்ப்போம், முடியவே முடியாது. இன்றைக்கி தான் கரெக்டான சான்ஸ் கிடச்சிருக்கு நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஸ்குவாட் நம்ம வந்தாச்சு. அவ்வளோதாங்க, லேக்குக்குள்ளே போக போகிறோம். எதுக்குடா இப்படி உக்காந்துட்டு இருக்கீங்க? ஏன் என்ன பண்ணா? எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்களே. ஒரு நிமிஷம் ஜாகிர பூமரங்கள் மாதிரி மாற்றிட்டீங்க. ஓகே ஸ்குவாட், நம்ம கிளம்பியாச்சுங்க. இங்கே எல்லா ஃபன்னும் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறோம். இல்லைடா, சண்டே அதுவும் செம்ம க்ரௌடுங்க லேக்கில். ஆனால் இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க சுற்றி பார்க்குறதுக்கு. ஃப்ரீ என்ட்ரி டிக்கெட் தான், டிக்கெட்டே கிடையாது, சும்மா போய் சுற்றிக்கலாம். நல்ல என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு. உள்ள சாங்கு டான்ஸு வேறு லெவலில் இருந்துச்சு எல்லாமே. எட்டு மணிக்கெலாம் நம்ம ஹலோ ஸ்குவாட், ஹலோ ஸ்குவாடும் கிடையாது, ஏ ஸ்குவாட் நம்ம கிளம்பியாச்சுங்க. டைம் ஆயிடுச்சு நம்ம பாட்டுக்கு. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் திருப்பூர் போனோம்னா, ஏன்னா அவனுக்கு டியூட்டி வந்து 8 மணிக்காமா. ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறதுனால 8 மணிக்கெலாம் உள்ளே போனோம். டைம் இப்போ மணி 7 ஆயிடுச்சு. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் சான்ஸ் இல்லை, பார்க்கலாம் எப்படின்ட்டு தெரியல. ஸ்குவாடு நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மேலே இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஓகே பாய். யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்கள் பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள், என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.